இப்போது தேங்காய், பொட்டுக்கடலை, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா இதை நம்ம எண்ணெயில் லேசாக வதக்கிட்டு நம்ம சட்னி அரைக்கலாம். தேங்காய் சட்னியை தாளிக்கிறதுக்கு ஒரு மிளகா, கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டிருக்கோம். கருவேப்பிலை போட்டு இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கிடலாம். இப்போது உப்பு, கல் உப்பு போட்டுக்கிறோம். இப்போது பச்சை மிளகா, தேங்காய், இஞ்சி எல்லாத்தையுமே நம்ம இதில் கொட்டிடலாம். பொட்டுக்கடலை வதக்கிடலாம். எல்லாம் வறுத்துட்டோம் பாருங்கள். இப்போது ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். இப்போது தேங்காய் வதக்கி வச்ச சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஒரு 7 o'clock மட்டும் கெட்டு போகாது. இதை பாருங்கள், நம்ம தாளித்து வச்சுருக்கோம். இதில் அரைச்சிட்டுக்கு வெங்காயத்தூட்டு மட்டும் கலந்துடணும். சூப்பராக இருக்கும். என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.